Welcome to Makkal Junction YouTube channel. வணக்கங்க. வணக்கம்ண்ணா. பழையபடி காட்டுப்பாடு சந்தைக்கு ஒரு கற்காய் மயிலை. ஆமா. சினைப்பசு கொண்டு வந்திருக்கீங்க. உங்க பேரு ஊர் அத பத்தி சொல்லுங்க. என் பேர் அயூப் கான். அயூப் கான் என் பேரு. திருப்பூர்ல இருந்து வரேன். சரிங்க. இந்த சினைமாட்டை பத்தி சொல்லுங்க. எத்தனாவது ஈத்து? இது மூணாவது ஈத்து மாடுங்க. மூணாவது ஈத்து. பால் கறவீங்க? பால் கறவை 3 எடுத்துக்கலாம். யார் வேணாலும் பிடிக்கலாம். அணைக்க வேண்டியது இல்லை. கால் அணைக்க வேண்டியது இல்லை. இன்னொரு 10 நாள்ல போட்டுக்கிறங்க. இன்னொரு 10 நாள் கண்ணு போட்டுறோம். ஆமாமாங்க. என்ன காலைக்கு என்ன சேர்த்து பண்ணிருக்கீங்க? இது காங்க மயிலை தான் சேர்த்து. மயிலைக்கு என்ன சேர்த்து பண்ணிருக்கீங்க? சரி சரி சரி. இது என்ன ரேட் சொல்றீங்க? 52 ரூபா சொன்னாங்க. 2. ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்க? ஃபைனல்னா 47 ரூபா தான் கொடுத்துருவேன். 47. ஓ சரி சரி சரி. பால் கறவை 3 ஆமாங்க. 3 கன்ஃபார்ம். கன்ஃபார்ம். யார் வேணாலும் கறந்துக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. கூட ஒரு குட்டி பையனை கூட்டி வந்திருக்கீங்க. தம்பி பையங்க. சரிங்க. பேர் என்னங்க? சொல்லு. ஆரிஸ்கான். மைக் அங்க இருக்கறனால நாங்க சொல்றோம். ஆமா. என்ன படிக்கிறீங்க? 3rd ஸ்டாண்டர்ட். நீங்க சொல்லுங்க. 3rd ஸ்டாண்டர்ட் தான். சரி சரி சரி. சரி இப்போ 47 ல கொடுத்துருவீங்க. கொடுத்துடலாங்க. சரிங்க சரி. அப்ப அப்படியே உங்க பேரு ஊரு கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. அதான் நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்துங்க 97. ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் அயூப் கான். சரிங்க. ஃபோன் நம்பர் வந்து 97 915 38 324. இதுல வந்து வாட்ஸ்அப் இருக்குங்க. இருக்குங்க. சரி சரிங்க. எந்த ஊருங்க? திருப்பூருங்க. எந்த இடம் திருப்பூர்? குமார் நகர். நீங்க இந்த மாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்களா? வச்சிருக்கு, வளர்க்குறோம், வாங்கி கொடுக்குறோம். சரி சரி. ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கு. சரி அப்படியே மாடு நடக்கணும் பார்க்கலாம். சரியாண்ணா. கண்ணு போடணும். 10 நாள் ஆகும். இன்னும் 10 நாள் ஆகும். விலை வந்து 50 ரூபா சொன்னேண்ணா. அப்படியே இருங்க. பத்து நாள் போட்டுக்கிறேங்க. ஆமாம். சென்னை நாள் ஏறி இருக்குங்க. அது கண்ணு போட்டுச்சுன்னா வருது. இதுக்கு அந்த கலருக்கு வந்துருங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த மாடு இங்கே விற்காத விஷயத்தை காண்டாக்ட் பண்ணுவாங்க. வேறு மாடுகள் இருக்கா கொடுக்குறது? வேறு மாடு இருக்கு. இருந்த வரைக்கும் போயிடுச்சுங்க. இது என்ன இருக்குதுங்க? இது இருக்கு. சரி கொடுக்குறது இருக்கு. இல்லை வேறு மாடுகள் இருக்கா? இல்லை வேறு மாடு இப்போ கையில் இல்லைங்க. இது எல்லாம் கொடுத்துட்டாங்க. மாடு மட்டும் தான். இது மட்டும் தான் இருக்குங்க. சரி சரி சரி. சரிங்க. ரொம்ப நன்றிங்க. தேங்க்ஸ்ண்ணா.